சி தொடர்ந்து 2-3 டேஸாவே வந்து பேபிஸ் தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க கிளினிக். பேபிஸ் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி வந்து இந்த சளி காய்ச்சல் தொந்தரவுக்கு தான் ஜாஸ்தியா கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க. சி நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க ஒன்ஸ் நீங்க ட்ரீட் பண்றீங்க, ஒரு சளி காய்ச்சல் வருது, ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா நீங்க அது ட்ரீட் பண்ணீங்க, அது டப்புன்னு நின்றுச்சு அண்ட் அதையும் திரும்ப திரும்ப அடிக்கடி சும்மா தொந்தரவுகள் ரிப்பீட் ஆயிட்டே இருக்குதுன்னா யூ ஆர் டூயிங் இன் அ ராங் வே. நீங்க ராங் வேல ட்ரீட் பண்றீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு நீங்க சளி காய்ச்சல் சொல்லிட்டு கூட்டிட்டு போறீங்க அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஒரு 6 மந்த்ஸோ ஒரு 1 இயரோ ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஃபைனலி என்ன ஆகுதுன்னா மூச்சு திணறல், வீசிங் ப்ராப்ளம் இந்த அளவுக்கு ஆயிருது. ஓகேவா? ஸோ ப்ராப்ளம்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகுதே தவிர நீங்க ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு இன்னுமே வேர்சன் தான் ஆகும் சிம்டம்ஸ். ஓகேவா? நீங்க ஒரு சளிக்கு மெடிசன்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த சளி வந்து வெளியில வரணும். அது வெளியில வராம டப்புன்னு ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா யூ ஆர் டூயிங் ராங் திங். ஓகேவா? ஸோ ட்ரை டு சேஞ்ச் தட். அண்ட் நீங்க எப்படி கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா ஹோமியோபதி நீங்க எப்போ வரீங்க அப்படின்னா அந்த சளி வந்து உங்களுக்கு மூச்சு திணறலாவோ வீசிங் வரைக்கும் ஆஸ்மா வரைக்கும் போனதுக்கு அப்புறம் தான் அந்த பேபிஸை நீங்க கூட்டிட்டு வரீங்க. அதுக்கு முன்னாடியே கூட்டிட்டு வந்தீங்கன்னா இட்ஸ் வெரி ஈஸி. கூட்டிட்டு வந்தாலும் எஸ் வி கேன் ஏபிள் டு ட்ரீட் தட். பட் அதுக்கு முன்னாடியே நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா இட்ஸ் வெரி ஈஸி ஃபார் அஸ். அந்த குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதனால என்ன அப்படின்னா நீங்க ஒரு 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 மெடிசன்ஸ் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா சளி வெளியில வரணும். அது வெளியில வரல அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இட்ஸ் நாட் அ குட் வே ஆஃப் ட்ரீட்மெண்ட். ஓகேவா? அண்ட் உங்களுக்கு தான் அது இனிமே ஜாஸ்தியா ஜாஸ்தியா கஷ்டமாயிட்டே இருக்கும். ஸோ ட்ரை டு திங்க் அண்ட் ஆக்ட்.